விடுதலை புலிகளை பற்றி இளக்குமரனிலோ என பேச்சு எழுந்துள்ள கடும் கண்டனம். யாழில் அனுரவின் தேர்தல் பிரச்சார கூட்டம். மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி தொடர்பில் ஜனாதிபதி வழங்கியுள்ள தகவல். யாழ் வந்த ஜனாதிபதியிடம் பொதுமக்கள் கோரிக்கை. தென்னிலங்கையில் ஏற்பட்ட மாற்றம், கம்மன் பிளவின் வாழ்வை மாற்றிய பிள்ளையார். மட்டக்களப்புக்கான நிதியை அச்சத்தில் குறைத்தார அனுர, சாணக்கியன் கேள்வி. கையெட்டு விகாரை பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு, யாழில் அனுர அதிரடி. ஈஸ்டர் ஞாயிறு தேவாலயங்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு வழங்கும் பணிப்புரை. அரசு சேவையில் இணைத்துக் கொள்ளப்படவுள்ள 30,000 பேர், ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. தமிழ் தேசியமே எமது இருப்பின் அடிப்படை, ஸ்ரீதரன் எம்பி. கிழக்கு மாகாணத்தில் அதிஉயர் அபிவிருத்திகள் மகிந்த ஆட்சியிலேயே நடந்தது, நாமல் ராஜபக்ஷ. பக்ரான் தொடர்பில் பிள்ளையான் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தமிழீழ விடுதலை புலிகளை பற்றி முன்வைத்துள்ள கருத்துக்களை கடுமையாக கண்டிப்பதாக அரசியல் செயற்பாட்டாளர் கந்தையா அருந்தவபாலன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் குறிப்பிடுகையில், நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் விடுதலை புலிகளை பற்றியும் அவர்களால் உருவாக்கப்பட்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பை பற்றியும் மிகவும் கீழ்த்தரமாக பேசியுள்ளார். அத்துடன் சாவகச்சேரி நகர சபை மற்றும் பிரதேச சபை ஆகிய இரண்டையும் நாங்கள் கட்டாயம் வெற்றி கொள்வோம் என்ற வகையில் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இளங்குமரனுக்கு சில விடயங்களை நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். தென்மராட்சி மண் வீரம் செறிந்த மண், தமிழ் பற்றும் இனப்பற்றும் மிகுந்த மக்களை கொண்ட மண். அது பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். வெற்றி நமதே, ஊர் எமதே மக்கள் பேரணி இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் யாழ்ப்பாணம் சங்கிலியன் பூங்காவில் இடம்பெற்றது. இதன்போது யாழ்ப்பாண மக்களிடம் ஜனாதிபதி உரையாற்றினார். මේ යාපනයේ දිස්ත්‍රික්කය ජාතික ජනබලවේගයේ ජයග්‍රහණය කරලා ලබා දීමට තමුන්නාන්සේලා මැදිහත් වීම පිළිබඳව முதலாவதாக நான் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக்கின்றேன். போன பொது தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்திக்கு நீங்கள் வழங்கிய பெரும் வெற்றிக்காக. සාමාන්‍යයෙන් අපේ රටේ ඡන්දවලින් කරපු දේ තමයි ජනතාව බෙදපු එක. பொதுவாகவே இலங்கையில தேர்தலூடாக செய்யப்பட்டது மக்களை பிரிக்கப்பட்டமைதான். උතුර ජනතාව දෙමළ පක්ෂ තෝරනවා, නැගෙනහිර ජනතාව මුස්ලිම් පක්ෂ තෝරනවා, දකුණු ජනතාව සිංහල පක්ෂ තෝරනවා. ඒක තමයි ඉතිහාසය. வரலாற்றில் என்ன நடந்ததுண்டா, வடக்கு மக்கள் தமிழ் கட்சிகளை தெரிவு செய்கிறார்கள், கிழக்கு மக்கள் முஸ்லிம் கட்சிகளை தெரிவு செய்கிறார்கள், தென்னிலங்கை மக்கள் வந்து சிங்கள கட்சிகளை தெரிவு செய்கிறார்கள். ඒකෙන් උනේ හැම ඡන්දයකදීම අපේ රටේ ජනතාව බෙදෙන එක. அதன் ஊடாக என்ன நடந்ததுண்டா, எல்லா தேர்தலையும் எங்கள் மக்களே பிரிக்கப்படுவதாக தான் அமைந்தது. හැබැයි පහුගිය මහමැතිවරණදී මොකද්ද සිද්ධ වුනේ? ஆனால் கடந்த பொது தேர்தலின் போது என்ன நடந்தது? උතුර ජනතාවත්, දකුණු ජනතාවත්, නැගෙනහිර ජනතාවත්, සිංහල දෙමළ මුස්ලිම් සියලු ජනතාව தேர்வே ஜாதிக ஜனபலவேகிய. ஆனால் கடந்த தேர்தலில் என்ன நடந்தது என்றால், வடக்கு மக்கள், தெற்கு மக்கள், கிழக்கு மக்கள், சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் எல்லோரும் தேர்வு செய்யப்பட்டது தேசிய மக்கள் சக்தியே. වෙනද ඡන්දවල ජනතාව බෙදෙනවා. அடுத்து முதல் நடந்த தேர்தலின் போது மக்கள் பிரிந்து சென்றார்கள், பிளவுபட்டார்கள். ගියසරේදී ඡන්දෙදී ජනතාව එකතු වුණා. போன தேர்தலில் போது மக்கள் ஒன்றுபட்டார்கள். එකතුණු අපි ආයේ බෙදෙනවද? அப்படி ஒன்றுபட்ட நாங்கள் மீண்டும் பிரிந்து செல்வோமா? අපිට බෙදෙන්න ඕනද? நாங்கள் அப்படி பிரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கணுமா? අපිට වෙන් වෙන්න ඕනද? நாங்கள் பிரிந்து செல்ல வேணுமா? අපිට ගහමරා ගන්න ඕනද? நாங்கள் அடிபட வேணுமா? අපේ එකිනෙකා කෙරෙහි සැකෙන් ජීවත් වෙන්න ඕනද? நாங்கள் பரஸ்பரமாக சந்தேகத்துடன் வாழ வேண்டுமா? එහෙම රටක් අපිට ඕනේ නෑ. அப்படியான ஒரு நாடு எங்களுக்கு தேவை. ජාතික ජනබලවේගය தேசிய மக்கள் சக்தி මේ රට ගොඩනගන්නේ இந்த நாட்டை கட்டி සිංහල அமைக்கப்படுவது. දෙමළ මුස්ලිම් අපි කවුරුත් சிங்கள தமிழ் முஸ்லிம் நாங்கள் எல்லோரும் එකට சேர்ந்து ජීවත් වෙන, ஒன்றாக வாழ்கின்ற, එකට මියදෙන ஒன்றாக இருந்து போகின்ற එකම මාතෘ භූමියක් ලෙස ஒரே தாயகத்தை கொண்டவர்களாக මේ රටේ සෑම පුරවැසියෙකුටම இந்த நாட்டில் இருக்கிற சகல සමාන பிரஜைகளுக்கும் අයිතිවාසිකම් ලැබෙන சம உரிமைகள் கிடைக்கக்கூடிய සාධාරණ රටක් ගොඩනැගීමයි. நியாயமான ஒரு நாட்டை, சாதாரண நாட்டை உருவாக்குவதற்காக එහෙම රටක් ඕන නේද අපිට? அந்த அவ்வாறான ஒரு நாட்டு எங்களுக்கு தேவையா?
අපි සැකයෙන් ඉඳලා තියෙනවා. நாங்கள் சந்தேகத்திட்டு இருந்து අපි கொண்டுள்ளோம். වෛරයෙන් ඉඳලා තියෙනවා. நாங்கள் பகைமையுடன் இருந்து கொண்டுள்ளோம். අපි යුද්ධ කරගෙන තියෙනවා. நாங்கள் போர் புரிந்துள்ளோம். මොකද අපිට ඉතුරු වෙලා තිබෙන්නේ? கடைசியா என்ன எங்களுக்கு கிடைத்துள்ளது? මොකද්ද ඉතුරුනේ? என்ன கடைசியாக මා மிஞ்சுது? විනාශයට ලක් වුණු උතුරු පළාතක්. மிகவும் அழிவை நோக்கி சென்று கொண்ட ஒரு வடக்கு பிரதேசம். දරුවා අහිමි වූ දෙමව්පියන්, பிள்ளைகள் இழந்து போன தாய்மார்கள், ඥාතීන් අහිමි වූ ඥාතීන්, உறவினர்கள் இழந்தவர்கள், මිතුරන් අහිමි වූ අය நண்பர்களை இழந்தவர்கள், සියල්ල අපිට අහිමි වුණා. இது எல்லாம் நாங்கள் அழிந்தவர்களாக தான் இருக்கிறோம். උතුරෙත් දකුණෙත් දෙකේම මේ සිද්ධ වුණා. வடக்கிலும் தெற்கிலும் இது நிலவை தான் நடந்தது. අපිට අවශ්‍යදාය එහෙම යුගයක්. අපිට எங்களுக்கு அவ்வாறான ஒரு காலம் திரும்பி தேவையா? අපිට ඕනද එහෙම ගහගන්න? அப்படி அவ்வாறான நாங்கள் சண்டை பிடிக்க வேணுமா? දැන් ඒක අපි අවසන් කරන්න ඕන. இப்ப நாங்கள் அதனை முடிவுக்கு கொண்டு வர வேணும். අපේ පරම්පරා යුද්ධ කරගත්තා. எங்களுடைய தலைமுறையை போர் புரிந்தோம். අපේ පරම්පරා ගහගත්තා. எங்களை சண்டை பிடித்தோம். හැබැයි අපි මොකද කරන්න ඕන? ஆனால் நாங்கள் இனி என்ன செய்ய අපේ வேண்டும்? දරුවන්ගේ පරම්පරාවට எங்களுடைய பிள்ளைகளுடைய பரம்பரை යුද්ධ කරගන්න නැති රටක්, போர் புரியாத ஒரு நாடு, ගහගන්න නැති රටක්, சண்டை பிடிக்காத ஒரு நாடு, එකට සමිගෙන් ජීවත් වෙන රටක්, ஒற்றுமையாக வாழ்கின்ற ஒரு நாடு, ජාතික ජනබලවේගයේ මේ ආණ්ඩුව ගොඩනගන බවට මම තමුන්නාන්සලා සහතික அந்த කරනවා. ஒரு நாடு தேசிய மக்கள் சக்தி உருவாக்கும் என்பதை நாங்கள் உறுதியாக கூறுகிறேன். நாங்கள் தேசிய மக்கள் சக்தி வேலை செய்யறது போர் உருவாக்கும் இருக்கிற நிலைமையை தடுக்கிறதுக்காக. ඒකයි ආණ්ඩුවක වගකීම. அதுதான் அரசாங்கத்தின் ඒ கடமை. විතරක් නෙවෙයි. அது மட்டுமல்ல, අපි දන්නවා මේ පළාත්වල இந்த பிரதேசங்கள் எங்களுக்கு தெரியும், විශාල පාරවල් ප්‍රමාණයක් වහලා තිබුණා. பெரும் பாதைகள் மூடப்பட்டுள்ள. අපි පියවරෙන් පියවර நாங்கள் படிப்படியாக ඒ පාරවල් அந்த வீதிகளை යලි විවෘත කරනවා. மீண்டும் திறந்துபட்டுக் கொள்ளுள்ளது. තමුන්නාන්සලා නිදහසේ කටයුතු කරන්න. உங்களால் சுதந்திரமாக செயல்படக்கூடியதாக. මේ විතරක් නෙවෙයි කොළඹත් පාරවල් වහලා තිබ්බා. அது மாத்திரமில்லை, இந்த பிரதேசத்து மாத்திரமில்லை, கிளம்புலேயும் பாதைகள் மூடிதான் இருந்தது. ජනාධිපති මන්දිරය ඉස්සරහා පාර වහලා තිබ්බේ. ஜனாதிபதி மந்திரிக்கு முன்னால் இருந்த வீதி අරලියගහ மூடப்பட்டது. මන්දිරය ඉස්සරහා පාර වහලා තිබ්බේ. அரளியா மந்திரி என்ற இடத்தில் உள்ள பாதையை மூடித்தான் இருந்தது. අපි ඒ පාරවලුත් ඇරියා. நாங்கள் அந்த வீதிகளையும் திறந்தோம். ජනාධිපති අගමැති මන්දිරය ඉස්සරහා පාරවල් අරින්න පුළුවන් නම් ஜனாதிபதி மந்திரிக்கு முன்னால், அரளிகா மந்திரிக்கு முன்னால் உள்ள வீதிகளை திறக்கக்கூடியதாக இருந்தால் යාපනයේ පාරවල් වහගෙන ඉන්න අයිතියක් නැහැ. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பாதைகளை மூடிக்கொண்டிருக்கிறதுக்கு ஒரு உரிமை இல்லையா? සාමකාමීත්වයට යලි යථා තත්ත්වයට මේ යාපනය ගේනවා. மீண்டும் இயல்பான நிலைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தை கொண்டு வருகிறோம். යුද්ධ ඉතිහාසය, போர் வரலாற்றுக்குள், අමීර ඉතිහාසය, அந்த கசப்பான අපි வரலாற்று, අමතක කළ යුතු ඉතිහාසය அந்த நாங்கள் மறக்க வேண்டிய අපි නැවත නැවත එක පාරන්න மீண்டும் மீண்டும் அதை நாங்கள் නැවත නැවත தொடர்ந்து- ඒ තත්ත්වය ඇති වෙන්න ඉඩ දෙන්නේ නැහැ. மீண்டும் மீண்டும் அந்த நிலையை ඒක අපි உருவாக்க කළ යුතුයි. அது நாங்கள் செய்ய வேணும். මම දන්නවා අතුරුදහන් වූ දරුවන් පිළිබඳ ප්‍රශ්නයක් තිබෙන බව. காணாமல் போன ஆக்களுடைய பிள்ளைகள் අපි හැකිතරම් උත්සාහ කරනවා. நாங்கள் இயலுமானாலுக்கு முயற்சிக்கின்றோம். ඔබගේ දරුවා உங்களுடைய பிள்ளை ආණ්ඩුවට බාර දුන්නා නම්, அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டதாக පොලිස් இருந்தால், ස්ථානයකට බාර දුන්නා නම්, போலீஸ் நிலையத்தின் மீது හමුදා ஒப்படைக்கப்பட்டதாக, කඳවුරකට බාර දුන්නා නම් ராணுவ முகாமில் ඒ දරුවට මොකද වුනේ කියලා அந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது என்பதை සොයා බැලිය යුතුයි. நாங்கள் தேடி பார்க்க வேணும். ඒක වගකීම් සහිත රජයක වගකීමක්. அதுதான் பொறுப்புள்ள அரசாங்கத்தின் கடமை. මම දන්නවා අතුරුදහන් වූ දෙමව්පියන්ගේ වේදනාව. பிள்ளைகள் காணாமல் போன தாய்மார்கள், தந்தைமார்களுடைய வேதனை எனக்கு தெரியும். සාමාන්‍යයෙන් කෙනෙක් මිය ගියපුවාම ஒரு சாதாரண ஒருவர் இறந்து போன අපි பிறகு දේහය දකිනවා. அவருடைய உடலை நாங்கள் අපි காணக்கூடியதாக අවසන් වතාවත් කරනවා. அவர்களுக்காக இறுதி கிரியைகள் நாங்கள் අපි மேற்கொள்வோம். විසින් ඔසවා ගිහිලා භූමි දාන කරනවා. நாங்களே கொண்டு போயிட்டு அவருக்கான அடக்கம் අපිම செய்றோம். සතියක් දෙකක් කඳුළු හලනවා. நாங்களே ஒரு கிழமை 2 கிழமை அவருக்காக கண்ணீர் ටික වෙලාවක කාලයකදී අපි සුවපත් වෙනවා. கொஞ்ச காலம் போக பொழுது நாங்கள் ஆறுதல் அடைகிறோம். හැබැයි දරුවෙක් අතුරුදහන් වුණාම එහෙම නෙවෙයි. ஆனால் ஒரு பிள்ளை காணாமல் போன நிலைமை නැවත அப்படி இல்லை. නැවත අම්මා හිතනවා ජීවත් වෙනවද? அந்த பிள்ளை வாழ்வோடு இருக்கிறாரோ என்ற කොහේ பிள்ளைக்கு எங்க இருக்கிறாரா என்ற தாய் විශාල கேட்கிறார். වේදනාවක්. அது ஒரு பெரும் வேதனை. මම දන්නවා ඒක. அது எனக்கு தெரியும். මගේ ඥාති සහෝදරයත් අතුරුදහන් වුණා. என்னுடைய சகோதரர் ஒருவரும் அவள் காணாமல் போனவர். අපි දන්නවා දෙමව්පියන්ගේ වේදනාව. எனவே எங்களுக்கு தாய்மார்களுடைய එනිසා ඒ தந்தைமார்கள் පිළිබඳව எனவே அது தொடர்பாக වේදනාව සමනය වෙන්න அந்த வேதனை இல்லாமல் දරුවන් ගැන ඇත්ත දේ කිවිය යුතුයි. பிள்ளைகள் தொடர்பாக உண்மையை நாங்கள் ඒ சொல்லுவோம். කාගෙවත් පලිගන්න නෙවෙයි. அது எவரிடம் இருந்தும் කාගවත් பழிவாங்க හිරියට යවන්න නෙවෙයි. எவரையும் ஒரு சிறைக்கு அனுப்புறதுக்கு අපිට இல்லை. සාමදානය සඳහා අවශ්‍යයි. எங்களுக்கு அமைதிக்காக அது தேவை. අපි ආණ්ඩුවක් හැටියට ඒ වැඩේ කරනවා. நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் அது செய்கின்றோம். අපිට අවශ්‍යයි සාමදානය. எங்களுக்கு அமைதி தேவை. ඉතිහාසයේ ජීවත් වෙන එකෙන් අපි මිදෙන්න ඕන. வரலாற்றில் வாழ்வது நாங்கள் மீன் வேணும். ඉතිහාසයේ වේදනාවෙන් අපි මිදෙන්න
වෙහෙසෙන්න ඕන. வரலாற்றிலிருந்து வருகின்ற வேதனையிலிருந்து நாங்கள் மீள අමීර வேணும். ඉතිහාසයෙන් අපි ගැලවෙන්න ඕන. அந்த வரலாற்றிலிருந்து நாங்கள் மீள வேணும். අපි අලුත් පරිච්ඡේදයක් ආරම්භ කරන්න. நாங்கள் புதிய ஒரு அத்தியாயத்தை தொடங்க வேணும். අන්න ඒ වෙනුවෙන් තමයි அதுக்காகத்தான் තමුන්නාන්සලා ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩු කරේ විශ්වාසය ලැබුවේ. அதுக்காகத்தான் நீங்கள் தேசிய පැරණි දේ මොනවා නම් கொடுக்கிறீங்க. பழையதே தேவையாக இருந்தால் පැරණි පක්ෂමයි තෝරන්නේ. பழைய கட்சிகளை தான் நீங்க தெரிவு පැරණி දේ ඕන නම් பழையதே தான் පැරණி නායකයෝ තෝරන්නේ. பழைய தலைவர்களை தான் நீங்கள் හැබැයි ජනතාව අපි තේරුවේ කුමක් වෙනුවෙන්ද? ஆனால் மக்கள் ஏன் எங்களை தெரிவு செய்தார்கள்? අලුත් දේ වෙනුවෙන්. புதிதான விஜயங்கள் අපි සහතික කරනවා. நாங்கள் உறுதியாக கூறுகிறோம். නොබියව அச்சமின்றி ඒ අලුත් දේ කරනවා. நாங்கள் அந்த புதிய விடயங்கள் மேற்கொள்வோம். කරන්න ඕනේ නැද්ද? செய்ய வேண்டியதாக இல்லையா? කරන්න ඕනේ නැද්ද? செய்ய வேண்டியதாக இல்லையா? කරන්න ඕනේ. ඒක අපේ රට. අපි කවුරු ජීවත් වෙන රට. இது எங்களுடைய நாடு, நாங்கள் எல்லோரும் வாழ்கின்ற நாடு. ඒ நாங்கள் විතරක් செய்யணும். නෙවෙයි. அது மட்டும் இல்ல, ක්‍රමානුකූලව මේ රටේ ජනතාවගේ ජීවිතේ නගා සිටවන්න ඕන. படிப்படியாக இந்த மக்களுடைய வாழ்க்கை தரத்தில் நாங்கள் மேல் வேணும். අපි දන්නවා පැරණි පාලකයෝ எங்களுக்கு தெரியும் பழைய ஆட்சியாளர்கள் අපේ රටේ ආර්ථික විශාල ලෙස කඩා වැට්ටුවා. எமது பொருளாதாரத்தை, நாட்டின் பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடைய செய்தார்கள். තෙල් ටික ගේන්න බැරි, எண்ணெய் கொண்டு வர முடியாத நிலை, බෙහෙත් ටික ගේන්න බැරි, மருந்துகளை கொண்டு வர முடியாத ගෑස් நிலைமை, ටික ගේන්න බැරි, எரிவாயு கொண்டு வர முடியாத ණය நிலைமை, ටික ගෙවා ගන්න බැරි රටක් හැදුවා. கடனை வேலை செலுத்த முடியாத ஒரு මුළුමනින්ම මේ நாட்டை පාලකයෝ අපේ රට කඩා වැට්ටුවා. இந்த நாட்டு ஆசியாளர்கள் இந்த நாட்டை முழுவதாக சீரழிஞ்சு අපි දැන් ක්‍රමානුකූලව நாங்கள் இப்ப படிப்படியாக අපේ රට ගොඩනගමින් තිබෙනවා. எமது நாட்டை கட்டியெழுப்பு கொண்டு இருக்கிறோம். මම කියන්න සතුටුයි. நாங்க சொல்ல விரும்புகின்றேன், අවුරුදු 5කට පස්සේ 5-6 வருடங்களுக்கு பிறகு ලංකාවේ වැඩිම විදේශ සංචිත ප්‍රමාණයක් එකතු වෙලා තියෙනවා. இலங்கையில் மிகவும் அதிகமான வெளிநாட்டு செலவாணி நாங்கள் இப்ப திரட்டி உள்ளது. මාස 6ක් තිස්සේ 6 மாத காலமாக ඩොලරයට සාපේක්ෂව රුපියල හෙල්ලෙන්නේ නැතුව තියෙනවා. டொலருடன் ஒப்பிட்டும் அளவில் பார்க்கும் போது ரூபாவின் பெறுமதி வித்தியாசம் அடையாமல் இருக்கிறது. දාලා ගියපු විශාල ව්‍යාපෘති ප්‍රමාණයක් மூடிப்பட்ட இருந்த பெரும்பாலான செயல் திட்டங்கள் යලි ආරම්භ කරන්න තීරණය කරලා තිබෙනවා. திரும்பி தொடங்குறதுக்காக நாங்கள் நடவடிக்கை கொள்கிறோம். කටුනායක එයාපෝට් එකේ ව්‍යාපෘතිය ජපාන් රජය දාලා ගියා. கட்டுநாயகா உள்ள விமான நிலையத்தின் செயல் திட்டத்தை ஜப்பான் அரசாங்கம் கைவிட்டு போனது. ආපහු ආරම්භ කරන්න තීරණය කරා. அதனை திரும்பி தொடங்குறதுக்காக தீர்மானித்துள்ளோம். චීන රජයෙන් சீன அரசாங்கத்தால் ව්‍යාපෘති විශාල ප්‍රමාණයක් දාලා ගියා. பெரும்பாலான செயல் திட்டங்களை விட்டு අලුත් சென்றார்கள். ව්‍යාපෘති සහ පැරණි ව්‍යාපෘති 76ක් ආරම්භ කරන්න තීරණය කරලා තිබෙනවා. ஆனால் தற்போது பழைய செயல் திட்டங்களும் புதிய திட்டமாக 76 செயல் திட்டங்களை திரும்பி தொடங்குறதுக்காக நாங்கள் ඉන්දියානු රජය இந்த இந்திய அரசாங்கம் මහාව ඉඳන් ඕමන්ත දක්වා மாவையிலிருந்து ஓமந்த் வரையான රේල් පාරේ සංඥා පද්ධති සවි කරන්න தண்டபாலத்தில் உள்ள சமிக்கை பద్ధதி முழுமையை உருவாக்குறதுக்காக ණය මුදලක් දුන්නා. கடனை வழங்கியது. පහුගියදා මෝදි අග්‍රාමාත්‍යතුමාගේ සහභාගීත්වයත් සමග கடந்த மாதத்தில் நடந்த மோடி அவர்களுடைய விஜயத்துடன், கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நடந்த மோடி அவர்களுடைய விஜயத்துடன் එම ණය මුදල ආධාරය බවට පරිවර්තනය කරා. அந்த கடனை எங்களுக்கு கொடுக்கிற அன்பளிப்பாக மாத்தி இருக்கிறார். අපි සහාය ගන්න සෑම රටකින්ම நாங்கள் எல்லா நாடுகளிலிருந்தும் உதவி එකම පරමාර්ථය මේ රට ගොඩනැගීම. எங்களுடைய ஒரே ஒரு எதிர்பார்ப்பு இந்த එතනින් நாடு. නතර වුණේ නෑ. ஆனால் அதிலிருந்து நிறுத்துவதில்லை. අපි අස්වැසුම දීමනාව වැඩි කරා. நாங்கள் அஸ்வசுப்பம் கொடுப்பனவே உள்ளோம். අපි දන්නවා අස්වැසුම ලැබෙන්න ඕන සමහර පිරිසට ලැබෙන්නේ නෑ. எங்களுக்கு தெரியும் அஸ்வசுப்பம் கொடுப்ப கிடைக்க வேண்டிய சிலருக்கு இன்னும் கிடைக்கிற இல்லை. ජූනි මාසේ ஜூன் மாதத்திலிருந்து අලුතින් புதிதாக ලක්ෂ 4කට අස්වැසුම දෙන්න අපි තීරණය කරලා තිබෙනවා. 4 லட்சம் மக்களுக்கு நாங்கள் புதிதாக அஸ்வசுமம் கொடுக்கறதுக்காக தீர்மானித்தோம். ජනතාව බලා ගන්න ඕන. நாங்கள் மக்களை பாதுகாக்க போனோம். අපි ඖෂධ ගේන්න සල්ලි වෙන් කරලා තියෙනවා ආණ්ඩුවෙන්. நாங்கள் அரசாங்கத்தால் மருந்துகளை கொள்வனவு செய்யறதுக்காக හරියට වැඩ ටික කරොත් நாங்கள் சரியாக வேலை செய்தால், ආයේ බෙහෙත් පෙත්තක් ඉග වෙන්නේ නෑ අපේ ස්පිරිතාලවල. நாங்கள் அப்படி சரியாக வேலை செய்தால் மருத்துவமனைகள் ஒரு மருந்து கூட தட்டுப்பாடு வராது. අපි හදනවා මේ රට පියවරෙන් පියවර. நாங்கள் படிப்படியாக இந்த நாட்டை ඒ கட்டியெழுப்புறோம். වගේම அதே போலதான் 30000ක් රාජ්‍ය සේවයට බඳව ගන්න අපි බලාපොරොත්තු වෙනවා. 30,000 பேர் அரசு சேவைக்கு இணைந்து கொள்றதுக்கு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். අපේ ජනතාව ඉන්නවා දෙමළ භාෂාව කතා කරන. எமது மக்கள் தமிழ் மொழி பேசுகின்ற மக்கள் இருக்கிறார்கள். හැබැයි අපේ රාජ්‍ය සේවයට ප්‍රමාණවත් නෑ. ஆனால் அரசு சேவையில் போதிய அளவுக்கு இல்லை. ඒ නිසා බොහෝ රාජ්‍ය ආයතනවල எனவே பெரும்பாலான அரசு දෙමළ நிறுவனங்கள் භාෂාවෙන් කතා කරන අයගේ හිගයක් තියෙනවා. தமிழ் மொழி பேசுகின்றவர்களுடைய தட்டுப்பாடு இருக்கின்றன. අපි 30000ක් රාජ්‍ය සේවයට බඳව ගන්නවා. நாங்கள் 30,000 பேர் அரசு சேவைக்கு இணங்கப்படுகிறோம். අපි ඒකෙන් සැලකිය යුතු ප්‍රමාණයක් அதுல குறிப்பிட்டத்தக்க எண்ணிக்கை දෙමළ භාෂාවෙන් කතා කරන රාජ්‍ය සේවයට බඳව ගන්න අපේක්ෂා කරනවා. தமிழ் மொழியில்
பேசுகின்றவர்கள் அரசு சேவைக்கு இணைந்து கொள்றதுக்கு நாங்கள் මේ எதிர்பார்க்கிறோம். අවුරුද්දේ අපි පොලිසියට 2000ක් බඳවා ගන්නවා. இந்த வருஷத்தில் நாங்கள் 2000 பேர் போலீஸ் අපි 10000ක් බඳවා ගන්න සැලසුම් කරලා තිබෙනවා. நாங்கள் 10,000 பேர் இருக்கிறது 2000ක් මේ අවුරුද්දේ බඳවා ගන්නවා. அதுல 2000 பேர் இந்த හැබැයි வருஷத்தில் நாங்கள் තමුන්නාන්සලාගේ පොලිසියේ அது அப்போது உங்களுடைய போலீஸ்ல වැඩිපුර ඉන්නේ සිංහල භාෂාව කතා කරන අය. சிங்கள மொழி பேசுகின்றவர் தான் இப்ப දෙමළ இருக்கிறார். භාෂාව කතා කරන අයගේ හිගයක් තියෙනවා. தமிழ் மொழி பேசுகின்றவர்களுடைய තමුන්නාන්සලා දරුවෝ පොලිසියට බැඳෙන්න කියලා අපි ආරාධනා කරනවා. உங்களுடைய பிள்ளைகளுக்கு போலீஸ் சேவை இணைந்து கொள்ள என்று சொல்லி මේ நாங்கள் බඳවා அழைக்கிறோம். ගන්න 2000න් இந்த இவ்வாறு உள்வாங்கிக் கொள்வோம் 2000 අඩුම பேர் තරමේ 500ට වඩා වැඩි ප්‍රමාණයක් குறைஞ்சபட்சம் 500க்கும் மேற்பட்டவர்கள் දෙමළ භාෂාව කතා කරන අය බැඳින්න ඕන. தமிழ் மொழி பேசுகின்றவர்கள் இணைய வேணும். තමුන්නාන්සලා පොලිසියට ගියපුවාම நீங்கள் போலீஸ் நிலையத்துக்கு போன போது දෙමළ භාෂාවෙන් කතා කරන නිලධාරියෙක් ඉන්න ඕන. தமிழ் மொழி பேசுகின்ற ஒரு உத்தியோகத்தர் இருக்க வேணும். දෙමළ භාෂාව තේරෙන නිලධාරියෙක් ඉන්න ඕන. தமிழ் மொழி புரிந்து கொள்ளக்கூடிய உத்தியோகத்தர் එතකොට இருக்க තමයි வேணும். මේ රට අපේ බව දැනෙන්නේ. அப்போது தான் இந்த நாடு எங்களுடைய நாடு என்று එනිසා ඒ புரியும். රාජ්‍ය සේවයටත් எனவே அரசு சேவைக்கும் පොලිසියටත් போலீஸுக்கும் විශේෂ නාවික හමුදාවට குறிப்பாக கடத்து ගුවන් படையினருக்கு හමුදාවට விமானப்படையினருக்கு බඳවා ගන්න කටයුතු කරලා තිබෙනවා. உள்வாங்கிக் கொள்றதுக்கும் நாங்கள் செயல்படுகிறோம். அதன் போது கூட දෙමළ භාෂාව කතා කරන තරුණයන් අපි අපේක්ෂා කරනවා. தமிழ் மொழி பேசுகின்ற இளைஞர்களுடைய මේ උතුරු பங்களிப்பு මුහුද ආරක්ෂා කරගන්න இந்த வடக்கு கடலை பாதுகாத்துக் கொள்றதுக்கு නාවික හමුදාවට විශාල කාර්යභාරයක් තිබෙනවා. கடற்படையினருக்கு பெரும் பொறுப்பு உள்ளது. ඔබගේ දරුවන් බඳවන්න உங்களுடைய பிள்ளைகள் அதுல சேர்க்கப்படுங்க. අපිට ඕන හැම අතින්ම සමගියෙන් පිරිති රටක්. எங்களுக்கு தேவையான எல்லா வகையான ඒ விதத்திலேயும் සඳහා අපි කටයුතු කරනවා. அதுக்காக நாங்கள் செயல்படுகிறோம். எதிர்காலத்தில் மக்களின் கருத்துக்களை அறிந்து கொண்டு சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். மன்னார் பஜார் பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்துகையில் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் மன்னாரிலிருந்து தமிழ்நாடு ராமேஸ்வரத்துக்கான பயணிகள் படகு சேவையை மீள ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இதற்கான பேச்சுவார்த்தைகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. மேலும் மன்னாரில் காற்றை கொண்டு மின் உற்பத்தி செய்யக்கூடிய வசதிகள் அதிகமாக காணப்படுகின்றன. இருப்பினும் கடந்த காலங்களில் சூழல் பாதுகாப்பை கருத்தில் கொள்ளாமல் குறித்த திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில் குறித்த திட்டங்கள் அனைத்தும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. எதிர்காலத்தில் மக்களின் கருத்துக்களை அறிந்து கொண்டு சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் குறித்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் மேலதிகமாக 4 லட்சம் நபர்களுக்கு அஸ்வஸ்ம நிவாரணம் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். குறித்த கூட்டத்தில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜெகதீஸ்வரன், திலகநாதன் மற்றும் மன்னார் மாவட்டத்தில் மன்னார் நகர சபை, மன்னார் நானாட்டான், முசலி, மாந்தை மேற்கு ஆகிய பிரதேச சபைகளின் வேட்பாளர்கள் மற்றும் ஆதரவாளர்களும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கான திகதியில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் 22ஆம் தேதி ஆரம்பமாகவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு சில தினங்களுக்கு பிற்போடப்பட்டுள்ளது. அந்த வகையில் 24 மற்றும் 25ஆம் தேதிகளில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்புகள் நடைபெறும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. முன்னதாக 22ஆம் 23ஆம் தேதிகளில் அஞ்சல் மூல வாக்கெடுப்பு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த போதும் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பான தீர்ப்பின் நிமித்தம் அந்த திகதிகளில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் அஞ்சல் மூல வாக்களிப்புக்காக ஒதுக்கப்பட்ட மேலதிக நாட்களான 28 மற்றும் 29ஆம் தேதிகளில் மாற்றம் ஏற்படுத்தப்படவில்லை என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பகுதியில் 1990ஆம் ஆண்டு முதல் 35 வருட காலமாக உயர் பாதுகாப்பு வலயம் என்னும் பெயரில் இலங்கை அரசினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள வலிவடக்கில் கீரிமலை, காங்கேசன்துறை, தையட்டி, ஊரணி, மயிலட்டி, பலாளி, பசாவிளான், கட்டுவன், குறும்பசெட்டி, தோடக்கட்டி ஆகிய கிராமங்களில் மக்களின் காணிகளை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் கூறப்பட்டதற்கு அமைய உடனடியாக காணிகளை விடுவிக்குமாறு வலிவடக்கு காணிகள் விடுவிப்புக்கான அமையும் கோரிக்கை விடுக்கின்றது. யுத்தம் முடிவடைந்து 15 ஆண்டு காலம் முடிந்தும் 5வது ஜனாதிபதி மாற்றமாகியும் 4வது பாராளுமன்றம் தேர்ந்தெடுக்கப்பட்டும் பல வாக்குறுதிகள் வழங்கியும் இதுவரை சுமார் 2900 ஏக்கர் காணிகள் முழுமையாக விடுவிக்கப்படவில்லை.
கடந்த 10/4/2025 அன்று பலாலி வீதியின் ஒரு பகுதி நிபந்தனைகளுடன் பகல் நேரத்தில் மட்டும் திறந்து வைக்கப்பட்டதை வரவேற்கும் அதே நேரம் 2018ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசின் ஆட்சியில் தேசிய பாதுகாப்பு குழுவின் அனுமதி பெறப்பட்டு காங்கேசன்துறை, மயிலட்டி, பலாலி போன்ற கிராமங்களில் விடுவிக்கப்படவிருந்த சுமார் 500 ஏக்கர் காடுகள் 50 ஏக்கர் காடுகள் மட்டுமே இதுவரை மக்களின் தேவைக்கு விடுவிக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக இந்த காடுகளை மக்கள் முழுமையாக அனுபவிக்க முடியாத நிலையில் ராணுவ கெடுபிடிகள் தொடர்ந்தும் நீடிக்கின்றன. தேசிய மக்கள் சக்தி தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அனைவரும் சமமாகவும் சமத்துவமாகவும் நடத்தப்படும் புதியதோர் இலங்கையை உருவாக்குவதாக வாக்குறுதி அளித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் முடிந்து 6 மாதங்கள் ஆகியும் பாராளுமன்ற தேர்தல் முடிந்து 5 மாதம் கழிந்து புதிதாக காணிகள் விடுவிக்கப்படவில்லை. மக்களின் துன்பத்தினை தமது அரசியலுக்கு தேசிய மக்கள் சக்தி பயன்படுத்தாது என்று கூறியிருந்தாலும், இனவாதமற்ற அரசியலை ஏற்படுத்துவதாக வாக்குறுதி அளித்திருந்தாலும், சிங்கள மக்கள் கூட ஆதரிக்கும் பொதுமக்களின் காணிகளை விடுவிப்பதில் ஏன் தாமதம்? எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் 6/5/2025 அன்று நடப்பதற்கு முன் வடக்கு மக்களின் வாக்குகளை பெற்ற நீங்களும் உங்களது அரசும் உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருக்கும் மக்களுக்கு காணிகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் அதே நேரம் பின்வரும் கோரிக்கைகளை உங்களுக்கும் உங்கள் அரசுக்கு முன்வைக்கின்றோம். முதலாவதாக, வலிவடக்கில் முப்படையினரதும் உயர் பாதுகாப்பு வலயம் என்ற பெயரில் கையகப்படுத்தப்பட்டுள்ள அனைத்து காணிகளையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும். இரண்டாவது, 1983ஆம் ஆண்டு முதல் விமான நிலைய விஸ்தரிப்புக்கென கையகப்படுத்தப்பட்டும் இதுவரை எந்தவித பயன்பாடோ அபிவிருத்தியோ செய்யப்படாத காணிகள் உடனடியாக உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும். அடுத்து, ஜனாதிபதி மாளிகை மற்றும் தையிட்டு விகாரை போன்ற காணிகள் தொடர்பாக விசேட அவதானம் எடுத்து நீதியான முறையில் உரிமையாளர்களின் கோரிக்கைக்கு அமைவாக காணிகள் மீளளிப்பதற்கான வெளிப்படையான தீர்வொன்றை முன்வைக்க வேண்டும். நான்காவது, தற்போது அரசின் அமைப்புகளால் கையகப்படுத்தப்பட்டு அல்லது பயன்படுத்தப்படும் அனைத்து காணிகள் மற்றும் அவற்றின் உரிமையாளர்கள் தொடர்பான விவரங்கள் அடங்கிய முழுமையான வெளிப்படையான அறிக்கை ஒன்றை பொதுமக்கள் பார்வைக்கு வெளிப்படுத்த வேண்டும். அடுத்து, விடுவிக்கப்பட்ட காணிகளை பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களை பாதுகாப்பதும் பராமரிப்பதில் உள்ள சவால்களை நீதியானதும் மனிதாபிமான முறையில் கையாள காணிகளை பாதுகாப்பதற்கும் எல்லைகளை நிர்ணயிப்பதற்கும் குறைந்தது வேலி போட்டு மின்சார இணைப்புகளை பெற அரசு நிதி ஒதுக்கீடு செய்ய 2025 தொடக்கம் கட்டம் கட்டமாக அமுல்படுத்தப்பட வேண்டும். ஆறாவது, இந்த பகுதிகளில் மக்களின் சொத்துக்கள் அளிக்கப்பட்டுள்ளது என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. ஆகையால் நீதியான நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வாக்குறுதி அளித்துள்ள தேசிய மக்கள் சக்தி அரசு காணிகளை விடுவிப்பதுடன் குறைந்தது வீடுகளை மீளக்கட்டு அல்லது புனரமைக்க திட்டமிடல் செய்து வருடாந்தம் இதற்கான நிதியினை வரவு செலவு திட்டத்தை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அடுத்து, இன்றைய மீன்பிடி படகுகள் காரணமாக எமது மீன்பிடியினருக்கு ஏற்படும் பாதிப்புகள் பற்றி அனைவரும் அறிவார்கள். அதே நேரம் 1981ஆம் ஆண்டு வடக்கு மக்களுக்காக கட்டப்பட்டு 2017ஆம் ஆண்டு புனரமைக்கப்பட்ட மயிலட்டி மீன்பிடி துறைமுகம் மயிலட்டி உட்பட வடபகுதி மீனவர்களின் தேவைக்கு பயன்படுத்த உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் போன்ற பல்வேறுபட்ட தீர்மானங்களை அவர்கள் குறித்த அறிக்கையில் முன்வைத்திருக்கின்றார்கள். பிவுத்துரு ஹெல உறுப்பியவின் தலைவரும் சட்டத்தரணியுமான உதய கம்மன்பில ராஜபக்ஷக்களை ஓரங்கட்டிவிட்டு போரை வென்ற தேசபக்தர் என முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனை குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானை சட்டத்தரணியான உதய கம்மன்பில சந்தித்த பின்னர் அவரின் வாழ்க்கையில் திருப்புமுறை ஏற்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. அரசியல்வாதியாக பிரபலம் அடைந்துள்ள கம்மன்பில சட்டத்தரணியாக முதன்முறையாக செயல்படும் தருணம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தனது கட்சிக்காரர் தொடர்பில் நீதிமன்றத்தால் தெரிவிக்க வேண்டிய பல உண்மை தகவல்களை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தியதன் மூலம் அரசியல்வாதியின் வேடத்தையும் கம்மன்பில பின்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தடுப்பு காவல் உத்தரவு நடைமுறையில் இருக்கும் வரை உதய கம்மன்பில பிள்ளையானின் சட்டத்தரணியாக இருப்பார் எனவும் நீதிமன்றங்களில் தொடர்புடைய வழக்குகள் விசாரிக்கப்படும் போது மற்றொரு சட்டத்தரணி தேர்ந்தெடுக்கப்படுவார் எனவும் அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். கடந்த காலங்களில் சில அரசியல் சம்பவங்கள் தொடர்பாக பிள்ளையான் தனது அறிக்கையை வெளியிடும் போது உண்மையை சொல்லியிருந்தால் அது கம்மன்பில தரப்பினருக்கு மிகவும் மோசமான விளைவை ஏற்படுத்தியிருக்கும். இந்நிலையில் உதய கம்மன்பில பிள்ளையானை ஒரு தேசபக்தர் என முத்திரை குத்தும் அளவுக்கு சென்றுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் மேலும் தகவல் வெளியிட்டுள்ளது.
மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு இம்முறை ஜனாதிபதியால் அபிவிருத்திக்கு ஒதுக்கிய நிதி வெறுமனே 51 மில்லியன் மாத்திரமே. ஏன் அவரது கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு அபகரித்து விடுவார் என்ற பயத்தினாலோ குறைந்த நிதி ஒதுக்கீட்டை வழங்கி இருக்கின்றார்கள் என மட்டக்களப்பு மாவட்ட தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராகிய சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ஊழல் மோசடிகளற்ற ஆட்சியை நடத்தி மாநகர சபை ஆட்சியாகவே எமது கட்சியின் ஆட்சியே. கடந்த காலங்களிலே எமது ஆட்சியில் சட்டவிரோதமான வேலைகளை செய்து தர கேட்டுக்கொண்டவர்கள் இன்று வேறு சின்னங்களில் கேட்கின்றார்கள். இலங்கை தமிழரசு கட்சிக்கு அதிக வாக்குகள் கிடைக்கும், சங்கு சின்னத்துக்கு வாக்குகள் கிடைக்காது என்பதற்காக மட்டக்களப்பு மாநகர சபை தேர்தலில் சங்கு சின்னத்தில் போட்டியிட தைரியம் இல்லாமல் வேறு சின்னங்களில் போட்டி போடுகின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு இம்முறை ஜனாதிபதியால் அபிவிருத்திக்கு ஒதுக்கிய நிதி வெறுமனே 51 மில்லியன் மாத்திரமே. ஏன் அவரது நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு அபகரித்து விடுவார் என்ற பயத்தினாலோ குறைந்த நிதி ஒதுக்கீட்டை வழங்கி இருக்கின்றார். கிழக்கு மாகாணத்துக்கு இலங்கை அரசாங்கத்தினால் அபிவிருத்திக்கு நிதி ஒதுக்கவில்லை. இந்தியாவின் ஒதுக்கீட்டின் மூலமே அபிவிருத்தி செய்ய போவதாக ஜனாதிபதியே சொல்லியிருந்தார். கடந்த நாடாளுமன்றத்திலே மட்டக்களப்பு மாவட்டம் மாத்திரம் தமிழரசு கட்சியை வெற்றி பெறச் செய்தது. இந்த உள்ளூராட்சியில் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் முழுவதும் தமிழரசுடன் இருக்கின்றது என்ற செய்தியை நாங்கள் இந்த அரசுக்கு சொல்ல வேண்டும். எமது பிரதேசங்களை பற்றி தெரிந்தவர்களை இந்த பிரதேசத்தை ஆட்சி செய்ய வேண்டும். தென்னிலங்கையில் இருந்து வந்து அனுரகுமாரை இங்கு ஆட்சி செய்ய வேண்டியதில்லை. அவருடன் இணைந்திருக்கும் புல்லுருவிகள் ஆட்சி செய்ய முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். கையெட்டி திசதிகாரி பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு பெற்றுத் தரப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் யாழில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். ජනතාවට ජාතිවාදය ඕනද? மக்களுக்கு இடவாதம் தேவையா? තමුන්නාන්සලා දන්නවා உங்களுக்கு தெரியும், තිස්ස විහාර කේන්ද්‍ර කරගෙන ප්‍රශ්නයක් තියෙනවා. திஸ்ஸ பியாரை மையமாக கொண்டு ஒரு பிரச்சனை உள்ளது. මම පහුගියදා පාර්ලිමේන්තු උපදේශකාර සභාවේදී කිව්වා நான் சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற ஆலோசனை குழு கூட்டத்தில் கூறினேன், තිස්ස විහාරේ ප්‍රශ්නේ විසඳන්න ලේසි. திஸ்ஸ வியாரை பிரச்சனை மிகவும் இலகுவாக முடிவுக்கு கொண்டு வரலாம். ඒ ප්‍රශ්නේ කේන්ද්‍ර කරගෙන ක්‍රියාත්මක වෙන උතුරේ දේශපාලන අයින් වෙන්න. அது அந்த பிரச்சனை மையமாக கொண்டு செயல்படும் வடக்கு அரசியல் அந்த பிரச்சனையிலிருந்து விலக வேணும். ඒ ප්‍රශ්නේ මත පදනම්ව දකුණේ කරන දේශපාලන අයින් කරන්න. அந்த பிரச்சனையை வைத்துக்கொண்டு தென்னிலங்கையில் செய்கிற அரசியல் நிறுத்த வேணும். තිස්ස විහාරේ ප්‍රශ්නේ විසඳන්න පුළුවන්. திஸ்ஸ வியாரை பிரச்சனை ඒ මත තියෙන දේශපාලන ඉවත් කරොත් அதன் மீது தங்கியுள்ள அரசியலை நீக்குவதும் ஊடாகத்தான் அந்த පන්සලේ හාමුදුරන් වහන්සේ அந்த வியாரையில் இருக்க பௌத்த එම ගමේ ජීවත් වෙන පුරවැසියන් அந்த ஊரில் வாழ்கின்ற பிரஜைகள் අපේ නාග විහාරේ හාමුදුරන් වහන්සේ எமது நாகவியாரில் இருக்க பௌத்த பிக்கு அவர்கள் එකතුනුත් විසඳන්න පුළුවන්. அவர்கள் சேர்ந்தா இந்த பிரச்சனையை විසඳන්න දෙන්නේ කවුද? இது வேண்டிய யார்? කවුද? யார்? දේශපාලකයා. யார் இதனை தடுக்கின்றது? ඒගොල්ලන්ට ආපහු ඕන ජාතිවාදය. அவர்களுக்கு மீண்டும் இனவாதம் தேவை. අපි ආණ්ඩුවක් ලෙස කිසි විටක நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் කිසිදු ஒருபோதும் පළාතක ජනතාවගේ எந்த ஒரு பிரதேசத்து மக்களுடைய අයිතිවාසිකම් උදුරගන්න உரிமைகளை பறிக்கிறதுக்காக උරුමයන් උදුරගන්න உரிமைகளை பறித்தெடுக்கிறதுக்காக කිසිසේත්ම කටයුතු කරන්නේ නැහැ. ஒருபோதும் செயல்பட மாட்டோம். මේ රටේ කොතනක පුරාවස්තුවක් හම්බුණත් இந்த நாட்டில் எந்த இடத்தில் உள்ள தொல்பொருளியல் காணக்கூடியதாக මේ රටේ இருந்தாலும் කොතනක ஐතිහාසික නටබුන් හම්බුණත් இந்த நாட்டில் எந்த இடத்தில் கடந்த காலத்து சார்ந்த எச்சங்களை காணக்கூடியதாக இருந்தாலும் අපි ඒවා සිංහලද දෙමළද මුස්ලිම්ද කියලාද බලන්න ඕන. நாங்கள் அது சிங்களமா தமிழ்மா முஸ்லிமா என்றா பார்க்க வேண்டுமா? ඒක වැරදි. அது தவறானது. ඒ පුරාවස්තුව දිහා අපි බලන්න ඕන. அந்த தொல்பொருள்களை நாங்க பார்க்க வேண்டியது ඒ ஐතිහාසික නටබුන් දෙස බලන්න ඕන. அது வரலாற்று ரீதியான ஒரு எச்சங்களாக தான் ඒක අපේ රටේම උරුමයන්. அது எமது நாட்டின் மரபுரிமையாக தான் හැබැයි අද මොකද වෙමින් තිබෙන්නේ? ஆனால் இந்த என்ன நடந்து கொண்டுள்ளது? පුරාවස්තුවක් මතු වුණාම ஒரு இடத்திலிருந்து ஒரு தொல்பொருளை காணக்கூடியதாக இருந்தால் ஐතිஹාසික නටබුන් මතු වුණාම வரலாற்று ரீதியான இடங்களில் இருந்து வரலாற்றியான பொருட்கள் காணக்கூடியதாக ඒක இருந்தால் සිංහලද කියලා හොයනවා. அது சிங்களமாக இருக்குமா ඒක දෙමළද කියලා அது හොයනවා. தமிழ்மாக இருக்கிறதா என்று ඒක பார்க்கிறது. හින්දුද කියලා හොයනවා. அது ஹிந்துவா இருக்கிறதா என்று ඒක பார்க்கிறது. බෞද්ධාගමද කියලා அது හොයනවා. பௌத்தது என்று பார்க்கிறார்கள். අපි හොයන්නේ මොකද්ද? நாங்கள் என்ன එදා தேடுகின்றோம்? අපේ රටේ කොහොමද තිබුණේ? ஆனால் நாங்க என்ன தேட வேண்டும்? ඒ උරුමයන්ගෙන් පෙන්වන්නේ මොකද්ද? எங்க நாடு அந்த காலத்தில் என்ன ඒ மாதிரி අපි ආරක්ෂා කරගන්න ඕන. அது என்ன மாதிரி இருந்தது? நாங்கள் අනාගත அதை පරම්පරාව රැකලා දෙන්න ඕන. அடுத்த வரும் தலைமுறைக்கு அதனை பாதுகாக்க வேண்டும் என்று நாங்கள் பார்க்கிறது. ජාතිවාදියා බලන්නේ එහෙම නෙවෙයි. ஆனால் இனவாதி அப்படி பார்க்கிறது இல்ல. ඒක හින්දුද? இது ஹிந்துவாக இருக்கா? ඒක බෞද්ධද? அது பௌத்தமா இருக்கா? ඒ තමයි ජාතිවාදියාගේ ස්වභාවය. அதுதான் இனவாதியுடைய නිසා சுபாவம். මේගොල්ලන්ට ඕන
ඕන වී තිබෙන්නේ කුමක්ද? எனவே அவர்களுக்கு என்ன தேவையாக உள்ளது? ජාතිවාදී කණ්ඩායම් වලට இனவாத குழுக்களுக்கு என்ன தேவையாக உள்ளது? ඒගොල්ලෝ පරාජයටපත් වුණා. அவர்கள் தோல்வி அடைந்தார்கள். ජනතාව ප්‍රතික්ෂේප කරා. மக்களால் அவர்கள் நிராகரிக்கப்பட்டார்கள். යලි මොකද්ද වෙමින් තිබෙන්නේ? இனி என்ன நடந்து கொண்டுள்ளது? එම ජාතිවාදය මත அந்த இனவாதத்தை එම ජාතිවාදය කේන්ද්‍ර කරගෙන அந்த இனவாதத்தை மையமாக යලි கொண்டு අපේ රටේ ගැටුම් හදන්න උත්සාහ කරනවා. மீண்டும் இந்த நாட்டிலே முரண்பாடுகளை தோற்றுவிக்க මම முயற்சிக்கிறார்கள். ඔබට එකක් කියන්නම්. நான் உங்களுக்கு இது ஒரு விடயத்தை මොන கூறுகின்றேன். වේශයෙන් எந்த ஒரு வேடத்தில் මොන வந்தாலும் ආකාරයෙන් எந்த விதத்தில் வந்தாலும் යලි ජාතිවාදය නැගිටින්න උත්සාහ කරොත් இனி இந்த நாட்டில் இனவாதத்தை தலை தூக்க ඒ முயற்சித்தால் පරාජයටපත් කරන්න அதனை தோற்கடிக்கிறதுக்கு ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கம் ගත හැකි හැම පියවරක්ම ගන්න බව මම තමුන්නාසලට කියනවා. எடுக்கக்கூடிய ஆகக்கூடிய எல்லா நடவடிக்கைகளும் அப்படி எடுக்க வேண்டும் ஜாதிவாத என்பதை அவசியம் நாங்கள் கூறுகிறோம். நாங்கள் இனவாதத்தை தூண்டவிட மாட்டோம். உயிர்த்த ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு மத அனுஷ்டானங்களை நடத்தும் தேவாலயங்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு நடவடிக்கைகளை இலங்கை காவல்துறை அறிவித்துள்ளது. இதன்படி நாளைய தினம் வெள்ளிக்கிழமை மற்றும் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு மத சேவைகள் நடைபெறும் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. எனவே பக்தர்களின் பாதுகாப்புக்காக சிறப்பு காவல்துறை பாதுகாப்பை செயல்படுத்துமாறு பதில் காவல்துறை மா அதிபர் பிரியங்கா வீரசூரிய அறிவுறுத்தியுள்ளார். இந்த காலகட்டத்தில் மக்கள் கூட்டமாக அதிகமாக இருக்கும் தேவாலயங்களை அடையாளம் கண்டு அப்பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்துமாறு அவர் காவல்துறைக்கு பணிபுரி விடுத்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக காவல்துறை சிறப்பு அதிரடிப்படை மற்றும் முப்படை வீரர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல் சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் 18 வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். காவல்துறை ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த மார்ச் மாதம் 3ஆம் தேதி முதல் நேற்றைய தினம் வரை குறித்த வேட்பாளர்கள் கைதாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இந்த காலப்பகுதியில் 62 கட்சி ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் 14 வாகனங்களும் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதற்கிடையில் தேர்தல் தொடர்பான 38 குற்றவியல் முறைப்பாடுகளும் தேர்தல் சட்டங்களை மீறிய 138 முறைப்பாடுகளும் பதிவாகி இருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. எதிர்வரும் 6ஆம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஏப்ரல் மாதம் தபால் மூல வாக்களிப்பு 24 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் நடைபெறும் என்றும் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அன்றைய தினம் வாக்களிக்க முடியாத அரசு ஊழியர்கள் ஏப்ரல் மாதம் 28 மற்றும் 29 ஆகிய தேதிகளில் தபால் மூலம் வாக்களிக்க வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கையின் சுதேசிய இனமான ஈழத்தமிழினத்தின் பண்பாடு, மொழி, கலை, கலாச்சார மரபியல்களையும் இனத்துவ உரிமைகளையும் பாதுகாக்க வல்ல அரசியல் கட்டமைப்பான தமிழ் தேசியமே எமது இருப்பின் அடையாளமாகும் என பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு பூநகரி பிரதேச சபையின் கரியாலை நாகப்படுவான் வட்டாரத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் தொடர்ந்தும் தெரிவித்ததாவது, ஈழத் தமிழினத்தின் இருப்புக்கான அடிப்படையான ஈழத் தேசியத்தை அடியோடு சிதைத்தளிக்கும் திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரலில் இயங்குபவர்கள் தமிழ் தேசியத்தை வெற்று கோஷம் என வரையறை செய்வதை காண்கின்றோம். தனது இருப்பை நிலைநிறுத்தும் தமிழினத்தின் அடியாதாரமே அதுதான் என்பதை இந்த தேர்தலின் முடிவுகளை உறுதி செய்யும் என தெரிவித்துள்ளார். கரியாலை நாகப்படுவான் வட்டார வேட்பாளர் பத்மசேனன் லிடாண்டியுடன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் பூநகரி பிரதேச சபையின் மேனாள் தவிசாளரும் வேட்பாளருமான சிவகுமாரன் ஸ்ரீரஞ்சன், இரணைத்தீவு வட்டார வேட்பாளர் பிலிப் ரெஜினோல்ட் நிவேந்தன் ஆகியோர் உரையாற்றியிருந்ததுடன் குறித்த வட்டாரத்தின் வேட்பாளர் சுகந்தி சிவகுமார் உட்பட கட்சியின் வட்டார கிளை உறுப்பினர்கள், செயற்பாட்டாளர்கள், ஆதரவாளர்கள் என்று பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்கொலை குண்டுதாரிகளாக பெண்களை பயிற்றுவிப்பதற்கு சக்ரன் ஹாசின் தனியான பயிற்சி முகாம் ஒன்றை நடத்தியுள்ளதாக பிள்ளையான் தெரிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. பிள்ளையான் எழுதி வெளியிட்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பான நூலிலேயே இந்த தகவல்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக இணையதள செய்தி சேவை ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அதன் பிரகாரம் கடந்த 2018ஆம் ஆண்டு காத்தான்குடியில் நடைபெற்ற பெண்களுக்கான தற்கொலை குண்டுதாரிகளுக்கான பயிற்சியில் 15 பெண்கள் கலந்து கொண்டுள்ளனர். மாவனல்லை புத்தர் சிலை தாக்குதல் சம்பவத்தை அடுத்து கைது செய்யப்பட்ட லத்தீபா என்ற பெயரில் அறியப்படும் இப்ராஹிம் சகீரா என்பவர் அவர்களில் ஒருவர் ஆவார். அத்துடன் சாய்ந்தமருது வீட்டில் நடைபெற்ற குண்டுவெடிப்பில் தற்கொலை குண்டுதாரிகளாக பயிற்சி பெற்ற 5 பெண்கள் உயிரிழந்திருந்தனர்.
மேலும் 3 பெண்கள் விசாரணையின் பின்னர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர் என்றும் பிள்ளையான் குறிப்பிட்டுள்ளதாக குறித்த செய்தியில் தொடர்ந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.